ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஓப்போ ரெனோ 10. இது ஆக்சுவலாக என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் கீழே போட்டதில் டிஸ்பிளே டோட்டலாக டேமேஜ் ஆயிடுச்சு. இது டிஸ்பிளே கம்பல்சரி மாற்றுற மாதிரி தான் இருந்தது. கஸ்டமர் வந்து இதுக்கு டிஸ்பிளே ஒரிஜினல் கிடச்சா நல்லாயிருக்கும் போகணும் ஃபீல் பண்ணாங்க. நம்மளும் வந்து ஓப்போ ரெனோ 10க்கு 100% வந்து ஒரிஜினல் டிஸ்பிளே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதால என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த குயிக் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார்ஸும் சரி, 120Hz ரெஃப்ரெஷ் ரேட்டும் சரி, எல்லாமே நமக்கு அது கிடைச்சிரும். ஏன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த எட்ஜ் மாடலுக்கு OLED TFTலாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா, உங்களுக்கு ஃபிட்டிங் வைஸ் உங்களுக்கு எதுவுமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்காது. ஒரிஜினல் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு எல்லாமே டாப் நாச்சாக இருக்கும். ஸோ இதனுடைய டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு ப்ரைஸ் வைஸ் உங்களுக்கு கம்மியாகவே வரும். ஏன்னா லேட்டஸ்ட் மாடல் வர உங்களுக்கு ஓல்டு மாடல் எல்லாமே கம்மியாகும். உங்களோட டிவைஸ் இதே மாதிரி இருக்குது அப்படின்னா, ஸ்கிரீன் மறக்காமல் கால் பண்ணுங்கள். பெஸ்ட் செல் பண்ணிக்கலாம். தேங்க்யூ.